Hi friends, welcome to Abhi's hashtag. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு குட்டி கார்டனில் சூப்பராக ஹெல்த்தியாக வந்து கீரை வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. ஸோ இதை இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த கீரைக்கு கூட நான் இன்றைக்கி கொஞ்சமாக தக்காளியும் வந்து நல்லா பழுத்து ரெடியாக இருக்குது. ஸோ அதையும் வந்து சேர்த்தே ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இந்த கீரையும் தக்காளியும் யூஸ் பண்ணி நான் ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்மளோட கீரையெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ இவ்வளோ கீரை நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. இப்போ தக்காளியும் பாருங்கள், அழகாக நல்லா பழுத்து இருக்குது. ஸோ ஒரு கொத்தாவே இன்றைக்கி வந்து தக்காளி பழுத்து நின்றுச்சு. இதையுமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி லஞ்ச் காம்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். ஸோ இதுதான் நம்ம கார்டன்லேருந்து கிடச்சிது. ஸோ முருங்கைக்காய் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து நான் எடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சிடலாம். என்ன தான் நம்ம ஓன் கார்டனில் இருந்து நமக்கு வெஜிடபிள் கிடைச்சாலுமே அதில் நிறைய தூசிகள் எல்லாம் இருக்கும். ஸோ ஒரு 2-3 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கீரையை வந்து நான் இன்றைக்கி கட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ கீரையெல்லாம் நல்லா கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி நான் முருங்கைக்காய், அப்புறம் ஒரு வெங்காயம், 2 தக்காளி வந்து நீளமாகவே நான் கட் பண்ணி இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ முருங்கைக்காய் கிரேவி வந்து நம்ம இன்றைக்கி பண்ணலாம். இதுக்கு கூட கொஞ்சமாக வாழைப்பூ வந்து எடுத்து ரசத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஃபிஷ் க்ளீன் பண்ணி இதுக்கு மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். ஃபிஷ் மசாலா வந்து நான் ஆல்ரெடி வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. ஸோ மசாலா எல்லாம் போட்டுட்டு ஃபிஷ்ஷையும் வந்து ஒரு 10-15 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக வரும் நமக்கு. ஸோ இப்போ மசாலாலாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு குக்கரில் வந்து நம்ம முருங்கைக்காய் கிரேவிக்கு வந்து வெஜிடபிள்ஸ் குக் பண்ண வச்சிடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நான் 1 கிளாஸ் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுக்கு கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சால்ட்டும் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். நம்ம முருங்கைக்காய் வந்து குக் ஆகிறதுக்காக தான் நான் இன்றைக்கி குக்கரில் விசில் வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா விசில் வரட்டும். ஸோ அந்த டைம் இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதுக்கு கூட கொஞ்சம் பெருஞ்சீரகம், 2 பல் பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் போட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் ஆல்ரெடி ரைஸ் போட்டு குக் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து நம்மளோட முருங்கைக்காயும் வந்து விசில் வந்துருச்சு. ஸோ இன்னொரு பேனில் வந்து நம்ம கீரை பொரியல் பண்ணுறதுக்காக ஆயில் போட்டு கொஞ்சம் கடுகு, ஜீரகம், கறி லீஃப் தாளித்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எதுவும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போது நம்ம கீரையில் உள்ள தண்டு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து இதை வந்து ஒரு மூடி போட்டு 1 நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ணி எடுக்க போகிறேன். அந்த தண்டு வந்து நல்லா குக் ஆகிறதுக்காக தான் மூடி போட்டு வேக வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ ரிமைனிங் இருக்கிற கீரையை நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். கீரை ஆட் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து மூடி வைக்க வேண்டாம். கீரையில் இருக்கிற தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். இன் பிட்வீன் 2-3 டைம்ஸ் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட முருங்கைக்காய் வந்து நல்லா விசில் வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம், தேங்காய் அரைப்பை. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து கொதி வந்து நல்லா வேகட்டும். இதுக்கு தேவையான சால்ட் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைன்னா செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கீரையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ கீரைக்கு தேவையான கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சால்ட்டும் இந்த நேரம் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கீரை நல்லா வந்து ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் ஆயில் விட்டு சுட வச்சுருக்கிறேன். இப்போ கீரை வந்து ஓரளவுக்கு நமக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. அப்படியே வந்து முருங்கைக்காவும் நல்லா வந்து கொதி வந்து வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ ஆயில் நல்லா சூடாகி இருக்குது பாருங்கள். இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபிஷ் மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அந்த டைம் கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டு நம்ம முருங்கை
கிரேவிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, ஜீரகம், வரமிளகாய், கறி லீஃப் போட்டு ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ஒரு சைட் ஃபிஷ் வந்து நல்லாவே ஃப்ரை ஆகியிருக்கு. இதை வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு இதுவும் வந்து ஒரு 2 நிமிஷம் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நம்மளோட தாளிப்பும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே வந்து நம்மளோட முருங்கை கிரேவியில் வந்து சேர்த்துடலாம். அப்படியே நம்மளோட ஃபிஷ்ஷையும் வந்து இன்னொரு பவுலில் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ கடைசியாக நான் வந்து ரசம் வந்து ஆல்ரெடி நான் சைட்லேயே வச்சுட்டேன். ஓரளவுக்கு வந்து ரசமும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதோட ரெசிபி வந்து நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ வந்து சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீக்கெண்டெல்லாம் இந்த மாதிரி எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி சமைச்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.